வாங்க ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம். வணக்கம். நல்லா தூங்கணும்னு நீங்க எத்தனையோ பழக்கவழக்கங்கள மாத்தி பார்த்துட்டீங்க. ஆனாலும் இன்னும் தூக்கம் சரியா வரலையா? அப்போ நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. சில நேரங்கள்ல பிரச்சனை நம்மளோட பழக்கங்கள்ல இருக்காது. வாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நல்ல தூக்கத்துக்காக சொல்ற எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணியும் உங்க தூக்கத்தோட குவாலிட்டி இன்னும் சரியாகலையா? கவலையே படாதீங்க. பல நேரங்கள்ல தீர்வுங்கிறது பழக்கத்தை மாத்துறதுல இல்ல, உண்மையான பிரச்சனை என்னன்னு சரியா புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. பாருங்க, இந்த விஷயத்தோட மைய கருத்தையே இந்த மேற்கோள் ரொம்ப அழகா சொல்லுது. பிரசாத், ஒரு ஃபுல் டைம் ட்ரேடர், என்ன சொல்றாருன்னா, எந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணணும்னு தெரியறத விட எப்போ ஒரு எக்ஸ்பர்ட்டோட உதவியை நாடணும்னு தெரியறது தான் ரொம்ப முக்கியம். இந்த அறிவுரை நம்ம தூக்கத்துக்கும் 100க்கு 100 பொருந்தும். இதுல தான் ஒரு பெரிய வித்தியாசமே இருக்கு. ஒரு பக்கம் நீங்க தூங்குற பழக்கத்தை மாத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இன்னொரு பக்கம் உண்மையான பிரச்சனை ஒரு மெடிக்கல் கண்டிஷனா இருக்கலாம். இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போதான் சரியான தீர்வை நோக்கி நகர முடியும். சரி, நாம கவனிக்க வேண்டிய முதல் மற்றும் மிக முக்கியமான அபாய அறிகுறிக்கு போலாம். அதுதான் குரட்டையும் மூச்சு திணறலும். இத பத்தி நாம நம்பிட்டு இருக்கிற விஷயங்கள் எவ்ளோ தப்பானதுன்னு இப்ப பார்க்கலாம். இங்க தான் நாம ஒரு பெரிய தப்பா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நம்மள பலரும் என்ன நினைக்கிறோம்? சத்தமா கொரட்டை விட்டா அவங்க நல்லா ஆழ்ந்து தூங்குறாங்கன்னு. ஆனா உண்மை அது இல்ல. அந்த சத்தம் நம்ம உடம்பு காத்துக்காக போராடுற சத்தம். உங்க சுவாசப்பாதை சுருங்கி மூச்சு உள்ள போறதுக்கு கஷ்டப்படும் போது தான் இந்த மாதிரி சத்தம் வரும். இந்த நிலைக்கு மருத்துவத்துல ஸ்லீப் அப்னியான்னு பேரு. இது ஒரு ரொம்ப சீரியஸான மெடிக்கல் ப்ராப்ளம். தூங்கும்போது மூச்சு திரும்ப திரும்ப நின்னு வரும். இதை நாம கண்டுக்காம விட்டா ஹார்ட் அட்டாக் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு இந்த அறிகுறி இருந்தா வீட்டு வைத்தியம் எல்லாம் செஞ்சு நேரத்தை வீணாக்காதீங்க. சரி, அடுத்த அபாய அறிகுறிக்கு வருவோம். அதுதான் தொடர்ச்சியான சோர்வு. அதாவது ரொம்ப நாளா சரியா தூங்காததால பகல் நேரங்கள்ல ஏற்படுற பாதிப்புகள். இந்த நம்பரை பாருங்க. 3 வாரத்துக்கும் மேல ஏதோ ஒரு நாள் டென்ஷன்ல தூக்கம் வரலனா அது வேற விஷயம். ஆனா தொடர்ந்து வாரக்கணக்குல தூக்கமே வரலனா அதை சாதாரணமா எடுத்துக்கவே கூடாது. அது ஒரு பெரிய பிரச்சனையோட அறிகுறியா இருக்கலாம். இந்த நிலையை தான் கிரானிக் இன்சோம்னியான்னு சொல்றோம். அதாவது ஒவ்வொரு ராத்திரியும் உங்க மூளை சுவிட்ச் ஆஃப் ஆகவே மாட்டேங்குதுன்னு அர்த்தம். இதுக்கு காரணம் உங்க நரம்பு மண்டலத்துல ஏற்பட்ட ஒரு விதமான கெமிக்கல் சேஞ்சா கூட இருக்கலாம். இதுக்கு கண்டிப்பா மருத்துவ உதவி தேவைப்படலாம். 3வது அறிகுறி பகல் நேரத்துல வர்ற தாங்க முடியாத தூக்க கலக்கம். ராத்திரி 8 மணி நேரம் பெட்ல படுத்திருந்தாலும் மறுநாள் வேலை செய்யும்போது இல்ல கார் ஓட்டும்போது கண்ணை செருக்குதா, அப்போ அது ஒரு அபாய அறிகுறிதான். இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்க தூக்கம் ஆழமா இல்ல, உங்க உடம்புக்கு தேவையான உண்மையான ஓய்வு கிடைக்கலன்னு அர்த்தம். சரி, இப்போ நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு பெரிய கேள்விக்கு வருவோம். நம்ம பிரச்சனை வெறும் பழக்கத்தினால வர்றதா இல்ல இது ஒரு மெடிக்கல் கண்டிஷனானு எப்படி கண்டுபிடிக்கிறது? பிரசாத்தோட பாட்டி விமலா சொன்ன இந்த வார்த்தைகள்ல எவ்வளோ ஒரு ஆழமான ஞானம் இருக்கு பாருங்க. வியாதி வந்தா வைத்தியரை பாரு, உடம்பு வசதியா இருந்தா உறக்கத்தை பாரு, பிரச்சனைய அதோட மூலத்திலிருந்து அணுகணுங்கிறத எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. நல்ல தூக்கம்ங்கிறது ஏதோ மாத்திரையில கிடைக்கிற மேஜிக் இல்ல. அது ஒவ்வொரு நாளும் நாம ஃபாலோ பண்ற நல்ல பழக்கங்களால உருவாகிறது. உங்க பகல் நேரத்தை நீங்க சரியா அமைச்சுக்கிட்டாலே ராத்திரி தூக்கம் அதுவா உங்களை தேடி வரும். ஆனா இதையெல்லாம் தாண்டியும் பிரச்சனை இருக்குன்னா அது ஒரு மருத்துவ பிரச்சனையா இருக்கலாம். சரி, இதெல்லாம் கேட்டுட்டோம். இப்ப இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தா அடுத்து என்ன செய்யணும்னு பார்க்கலாம். நாம இங்க பார்த்த எச்சரிக்கை அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா, தயவு செஞ்சு வீட்டு வைத்தியத்தையோ இல்ல சின்ன சின்ன ட்ரிக்ஸையோ நம்பிட்டு இருக்காதீங்க. இது ஒரு நிபுணரோட உதவியை நாட வேண்டிய நேரம்ங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க செய்ய வேண்டிய அடுத்த 2 ஸ்டெப்ஸ் ரொம்ப சிம்பிள். முதல் படி, இது உங்களுடைய தனிப்பட்ட தோல்வி இல்லைன்னு முதல்ல உணருங்க. இது ஒரு மெடிக்கல் கண்டிஷன், அவ்வளோதான். 2வது படி, கொஞ்சம் கூட தயங்காம ஒரு நல்ல மருத்துவ நிபுணரை சந்திச்சு ஆலோசனை கேளுங்க. இப்போ உங்களை நீங்களே சில கேள்விகள் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு படுத்த உடனே தூக்கம் வர்றதில்லையா? நடுராத்திரியில அடிக்கடி முழுப்பு வந்துருதா? இல்ல அதிகாலையில ரொம்ப சீக்கிரம் எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்கவே முடியாம தவிக்கிறீங்களா? இந்த கேள்விகள் உங்க பிரச்சனையை நீங்களே புரிஞ்சுக்க உதவும். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். உங்க தூக்கம் உங்களுக்கு என்ன சொல்ல முயற்சி பண்ணுது? உங்க உடம்பு உங்களுக்கு கொடுக்கிற சிக்னல்களை சாதாரணமா நினைக்காதீங்க. அதை கவனிங்க. அது என்ன சொல்ல வருதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கேத்த மாதிரி சரியான நடவடிக்கை எடுங்க. அதுதான் ஆரோக்கியமான வாழ்க்கையோட திறவுகோல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.